செல்வம் என்பது பொருள் அல்ல, செல்வம் என்பது அருளாகும். உன் செல்வத்தை பிறருக்கு நீயும் கொடுத்தால் செல்வம் என்பது அருளாய் விளங்கிவிடும். பணத்தை வச்சு எல்லாம் வாங்கலாம், அதற்கு அன்பு என்ற வழி உள்ளது. நாளை உதவும் பொருள் செல்வமல்ல, இன்றே அருளாய் மாற்ற நாளை தொல்லை இல்ல. தனக்கு மிஞ்சிதான் தானமும் தருமமும் என்று சொல்கின்றாய், உன்னை மிஞ்சி கொடுக்க வேண்டும் விளங்க மறுக்கின்றாய். உனக்கு என்று சேர்த்து வைக்காமல் கொடுக்க வேண்டும், பெரிய மாற்றம் உனக்கு உண்டு நம்ப வேண்டும். உன்னால் கொடுக்க முடிந்ததை தாண்டியும் கொடுத்தல் வேண்டும். உனக்கு என்று வைத்தால் நீ என்ற இருப்பு உண்டு, முழுவதும் நீயும் கொடுத்தால் முழுவதும் நீயாயிருப்பாய். செல்வம் என்பது பொருள் அல்ல, செல்வம் என்பது அருளாகும். ஒரு உயிருக்கு உதவி செய்ய போனேன், அது எனக்குத்தான் உதவி செஞ்சது. ஒரு உயிருக்கு நன்மை செய்ய போனேன், அது பெரிய நன்மை எனக்கு செஞ்சது. ஒரு உயிருக்கு ஆறுதல் சொல்ல போனேன், அது எனக்குத்தான் ஆறுதல் தந்தது. ஒரு உயிருக்கு சிறப்பு செய்ய போனேன், அது கடவுள் சிறப்பை எனக்கு செஞ்சது. ஒரு உயிருக்கு உதவி செய்ய போனேன், அது எனக்குத்தான் உதவி செஞ்சது. பிற உயிரின் வலியை நினைச்சு வருந்தினேன், அது என் வலியை நீக்கி விட்டுடுச்சு. பிற உயிரின் துன்பம் நீங்க நினைச்சேன், நீங்க துன்பமே இல்லை என்றிடுச்சு. தனித்தனியா போகணும்னு நினைச்சேன், ஒரே பொருளாயிருப்பதை அறிஞ்சேன். பிற உயிருக்கு நான் செய்றேன்னு நினைச்சேன், ஆனா என் உயிருக்கு நானே செஞ்சேன். ஒரு உயிருக்கு உதவி செய்ய போனேன், அது எனக்குத்தான் உதவி செஞ்சது. எல்லாமாவே இருந்து பார்த்தது மூலம், முன்பு இருந்ததே இன்பம் என்றது ஞானம். தெரியாம தொடங்கியது ஆட்டம், அட்டத்தில இருப்பது ஒரே வாட்டம். தொடங்கப்பட்ட ஆட்டம் என்பது கோபம், முடிக்க போகும் வழியை தரப்போகுது தயவு. ஒரு உயிருக்கு உதவி செய்ய போனேனே, அது எனக்குத்தான் உதவி செஞ்சது. எல்லாம் செய்ய வல்லது அன்பு, எதிலும் இருப்பது இங்கே அன்பு. உண்மையை உணர வைக்கும் அன்பு, உடலை ஒளியாக்கும் அன்பு. வீட்டுடன் நிற்பதா அன்பு, அண்டங்கள் முழுதும் விரியும் அன்பு. உணர்வை தீட்டி விடும் அன்பு, மூலத்தை காட்டிவிடும் அன்பு. அரவணைப்பது என்பதே அன்பு, ஆட்டம் முடித்து வைக்கும் அன்பு. எல்லா
என்பதே வாழ்க்கை. அன்பு